ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்ன சமையல். பார்க்க போகிறது சிக்கன் 65. அதுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தயிர், சோள மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், முட்டை 1. இப்போ கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சோள மாவு, மல்லித்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சமாக முட்டை ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மிலேயே வச்சு வேக விடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கலந்து கலந்து விடுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.